ஹாய் விவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் ஜிகே டிஜிட்டல் வழங்கும் குக் வித் ஜிகே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வாரம் என்ன செக்மெண்ட் பார்க்க போகிறோம்? நம்மளுடைய செஃப் கௌதம் சார் வந்திருக்காரு. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு வாரமும் சூப்பரான டிஷ் எல்லாம் அசத்திட்டு இருக்கீங்க. ஓகே, இன்னைக்கு என்ன சூப்பரான டிஷ் நம்ம பண்ண போகிறோம்? நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது சிக்கன் லெக் பீஸ் கறி. ஓகே, சிக்கன் லெக் பீஸ் கறி. ஓகே, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு லெக் பீஸ் கறி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம லெக் பீஸ் செய்ய போகிறாரு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத உங்கள் எல்லாருக்குமே சொல்ல போகிறாரு. சார் சொல்லுங்கள். ஹோல் கரம் மசாலா. ஹோல் கரம் மசாலா எவ்வளோ எடுத்துக்கிறது? அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரு 10 கிராம் போதும். 10 கிராம் அசார்டட் ஹோல் கரம் மசாலா 10 கிராம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூப்பர். அப்புறமா சில்லி. ஓகே, சில்லி ரெண்டு சில்லி தான் கட் பண்ணியிருக்காங்க. ஓகே, 2 கிரீன் சில்லி கட் பண்ணி வச்சிருக்காரு. இது வந்து 1/2 டீஸ்பூன் இருந்தால் போதும் நமக்கு. மஞ்சத்தூள். ஓகே, 1 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர். 1 டீஸ்பூன். 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர். ஓகே, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. ஓகே, சூப்பர். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை. ஓகே, இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளி சேர்த்து விழுது. இது வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இது ஒரு 2 பவுல். இது ஓகே. உப்பு தேவையான அளவு. ஓகே. எண்ணெய் வந்து ஒரு 50 ml எண்ணெய். ஓகே. இதுக்கு 4 சிக்கன் லெக் பீஸ் எடுத்துருக்கேன். ஓகே, சூப்பர். ஓகே, அவர் என்ன சொல்லியிருக்காரு? லெக் பீஸ் வந்து ஒரு 4 லெக் பீஸ் எடுத்திருக்காங்க. கரம் மசாலா வந்து சில்லி பவுடர். இதுக்கு முக்கியமாக மெயின் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பேஸ்ட்டு தான் தயார் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு மெயின். ஆனியனும் தக்காளியும் வந்து அதான் வெங்காயமும் தக்காளியும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து 2 டீஸ்பூன் ஆயில் எடுத்துக்க சொல்கிறாரு. 50 ml சொன்னோம் பார்த்தீங்களா? அது ஒரு 50 ml போட்டுக்கோங்க. ஓகே, எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். ஓகே, ஒரு 50 ml ஆயில் போட்டுக்க சொல்லியிருக்காங்க. அது நல்லா வந்து ஹீட் ஆன அப்புறமே வந்து நம்மளுக்கு கரம் மசாலா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த கரம் மசாலா. ஓகே, ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்றதை செக் பண்ணிக்கலாம் நம்ம இப்படி. ஆயில் சூடாகிடுச்சு. ஓகே, கொஞ்சம் ஹோல் கரம் மசாலா போடலாம். ஓகே, ஹோல் கரம் மசாலா போடலாம். மொத்தமே போட்டுட்டாங்க. ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனவருக்கு இந்த ஹோல் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஃப்ரை ஆகணுமா? ஓரளவுக்கு ஃப்ரை ஆகணும். கிராம்லாம் கொஞ்சம் வெடிக்கணும். கிராம் ஏலக்காய் வெடிக்கணும். பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே மேலே பட்டு ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போடணும். ஓகே, ஒரு 2-3 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காரு. அதுவும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஓகே, ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டாங்க. ஹோல் கரம் மசாலா போட்டு அதுக்கப்புறம் வந்து சில்லி போட்டிருக்காங்க. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சார், இது நல்லா எல்லாமே நல்லா குக் ஆகணும். இஞ்சி பூண்டு விழுது போடணும். இது வந்து பாயில் ஆகாது. அந்த பேஸ்ட் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி பண்ணதுனால நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகே, இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். இது எவ்வளோ நேரத்தில் செய்யும்? இது எவ்வளோ நேரத்தில் செய்யலாம் சார்? இது சிக்கனை பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் செய்யலாம். ஓகே, 15 நிமிஷத்தில். இப்போ வந்து நம்ம அரைச்சி விழுது சேர்த்துங்க. இப்போ ஓகே, வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுது வந்து இதில் சேர்த்துக்கிறாங்க. ஓகே, எல்லாம் நல்லா ஒரு வாசனை பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனையே நல்லா இருக்குது. அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்தளவுக்கு இருக்குது. வாசனை அப்படியே கமகமான இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த தக்காளி விழுதும் அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு கரம் மசாலாவோட சேர்க்கும் போது எப்போவுமே ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும். பட் இது கொஞ்சம் இன்னும் பயங்கரமாக இருக்குது ஸ்மெல். இது எவ்வளோ நேரம் குக் பண்ணணும் சார்? இது வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் கூட மசாலா சேர்க்கணும். மசாலா. ஓகே, என்னென்ன மசாலா? ஃபஸ்ட்டு கரம் மசாலாவா? ஃபஸ்ட்டு வந்து சில்லி பவுடர். ஓகே, ஃபஸ்ட்டு சில்லி பவுடர் வந்து 1 டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு கொரியாண்டர் பவுடர் கொரியாண்டர் ஸ்பூன். ஓகே, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். ஓகே, கரம் மசாலா இது 1/2 டீஸ்பூன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு
உப்பு தேவையான அளவு உப்பு. ஓகே ஓகே, தேவையான அளவு உப்பு, எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே வாசனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம கம கமன்னு வந்துகிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான வாசனை வந்துட்டுருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் சார்? சிக்கன். இது கொஞ்ச நேரம் அந்த மசாலா கொஞ்சம் அதோடைய ரா ஃப்ளேவர் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் அதில் சேர்க்க போகிறோம். சிக்கன் அதில் சேர்த்து அதுக்கப்புறம் அது சிக்கன் பாயில் ஆகிற வரைக்கும் நல்லா இது பண்ணணும். நல்லா இது பண்ணணும். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. அதிகமாகவும் போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாகிடுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க சிக்கன் வேகிறதுக்காக. ஓகே, சிக்கன் வேகிறதுக்காக அந்த மசாலாலாம் கொஞ்சம் நேரம் ஃப்ரை, அந்த எல்லாமே கொஞ்சம் நல்லா ஒரு 5 மினிட்ஸுங்களா சார்? 5 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம். ஓகே, அது ஆன பிறகு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட போகிறோம். ஓகே, சூப்பர். ஓகே, சிக்கன் கிரேவியோட ஸ்மெல் எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே கமகமகமான இருக்குது. அப்படியே இங்கே ஃபுல்லுமே அப்படியே செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஸ்மெல்லே தெரிஞ்சிடும், ஸ்மெல்லிருந்தே வாசனை தெரிஞ்சிடும் இல்லைங்களா, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது எவ்வளோ நேரம் ஆகும் சார்? இருக்குது சிக்கன் குக் ஆகிறதுக்கு ஒரு 10 to 15 நிமிஷம் ஆகும். ஓகே, 10 நம்ம லெக் பீஸ் ஃபுல்லாக போட்டுறதுனா கொஞ்சம் லேட் ஆகும் நமக்கு. ஓகே ஓகே, இந்த சிக்கன் கிரேவி வந்து நம்ம இதெல்லாம் ரைஸில் சாப்பிடலாமா, இல்லை எது ரைஸில் சாப்பிடலாம், புலாவில் சாப்பிடலாம், சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே உங்களுக்கு இது யூஸ் ஆகும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே இட்லி தோசை கூட. இந்த லெக் ஏன் நம்ம போடுறோம்னா குழந்தைங்களுக்கு லெக்கை பார்த்து எப்பவுமே குழந்தைங்களுக்கு லெக் பீஸ் தான் பிடிக்கும். ஓகே, அதனால தான் லெக் பீஸ் போட்டு நம்ம தனியாக கிரேவி பண்ணணும்னு பண்ணுறது. ஓகே, இப்போது சார், இப்போ எங்களுக்கு ஒரு டக்குன்னு குயிக்காக வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு டிஷ்ஷு செய்யணும் அப்படின்னா, எங்களுக்கு நான்வெஜ் டிஷ் நீங்கள் எது பண்ணுறதுலாம் ஒன்று பண்ணுங்க. நம்ம இந்த வெங்காயம் தக்காளி நம்ம எப்பவுமே வெட்டி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா நீங்கள் தேங்காய் போட தேவையில்லை. உங்களுக்கு கிரேவி திக்னஸ் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு சூப்பர் குயிக்காகவும் ஆகும். குயிக்காக வச்சு போட்டிங்கன்னா நீங்கள். ஓகே, நம்ம இந்த சிக்கன் கிரேவி நம்ம பண்ணோன்னாவே மோஸ்ட்லி வீட்டில் என்ன பண்ணலான்னா, வெங்காயம் தக்காளி நம்ம கட் பண்ணி அதை வதக்கிட்டு இருக்கிறதோட அதை நம்ம பேஸ்ட் பண்ணி போட்டோன்னா அந்த திக்னஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர். நம்ம அதுக்கு தனியாக வந்து தேங்காய் பேஸ்ட் போடாமல் இந்த மாதிரி திக்னஸ் கிடைக்கும். வந்தோடனே குயிக்காக செஞ்சிடலாம் இல்லைங்களா, கட் பண்ணி. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டு தான் இங்கேயும் இருக்குது. இந்த டேஸ்ட்டை நான் வந்து பண்ண போகிறேன், பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய வந்து சிக்கன் லெக் பீஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. என்ன வாசனை கமகமானு இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிடலாம். ஆனால் சூடாக இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. அதுக்கு மேலே வந்து இன்னும் வாசனை வந்து அதிகமாக வரத்துக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வந்து ஒன்று சேர்க்க போகிறாரு இல்லைங்களா சார்? கொத்தமல்லி போடணும். ஓகே, கொத்தமல்லி அடையே சும்மா அடையே சாரல் போல் அடையே தூவி விடணும், மழைச்சாரல் போல். ஓகே, கமகமன்னு இருக்குது. கொத்தமல்லி சாரம் சேர்ந்தாவே ஒரே செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே நம்ம சிக்கன் கிரேவி பண்ணணும் அப்படின்னாவே வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டோம், அந்த கிரேவியும் திக்னஸ் வராமல் இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டப்படுறதோட மிக்சியில் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு உடனே இது மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக வேக வச்சு அரைச்சிங்கன்னா வேக வச்சு அரைச்சி அதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா அது திக்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. அதுக்கு நம்ம வந்து அந்த தேங்காய் பேஸ்ட்டும் ஊற்ற வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சார், சூப்பர். நம்மளுடைய கௌதம் சார் வந்து சூப்பராக மணக்க சிக்கன் கிரேவி கொடுத்துருக்காரு, லெக் பீஸ் கிரேவி. குழந்தைங்க எல்லாமே லைக் பண்ணுறதுக்கு. இது கூட நல்லா சுவையாக சாப்பிட்றதுக்கு என்னென்ன ஆட் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. சப்பாத்தி சாப்பிட்லாம், அப்புறம் சாப்பிட்லாம், பரோட்டா சாப்பிட்லாம், அப்புறமா புலாவ் சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ண நல்லா இருக்கும் சாப்பிட. இது கூட ஓகே, தோசை, இட்லி, இது எல்லாத்துக்குமே இது பிளெண்ட் ஆகும். ஓகே, எல்லாத்துக்குமே சூட்டபிளான ஒரு அழகான லெக் பீஸ் சிக்கன் கிரேவி ரெடி. சிக்கன் லெக் பீஸ் கிரேவி வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணலாமா சார்? எப்படி பண்ணலாம்? நம்மளுடைய சிக்கன் லெக் பீஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அசத்தலான கிரேவி கமகமான இருக்குது. ஓகே, சூப்பர் சார். இது குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் 20 நிமிஷம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். லெக் வந்து முழுசாக போகிறதுனால அது வேக கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. ஓகே ஓகே, நம்ம ஒரு 20 நிமிஷம் கண்டிப்பாக. ஓகே, இன்னைக்கு வந்து நம்மளோட செக்மெண்ட்டில் வந்து சூப்பரான லெக் பீஸ் சிக்கன் கிரேவி கொடுத்துருக்கேங்க. அது காம்பினேஷன் வந்து நம்ம புல்கா வச்சுருக்கோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தோசை, இட்லி, ரைஸ் எதுனாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான ஒரு டேஸ்ட்டு, காரசாரமாக குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால். ஏன்னா லெக் பீஸ்னாவே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்மளுடைய செஃப் சார் சொல்லியிருக்காரு, கௌதம் சார். ஓகேங்க சார், இந்த செக்மெண்ட் நம்ம இதோட முடிய போகுது. ஓகே, அடுத்த செக்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் நீங்கள் செஞ்சு காட்ட போகிறீங்க அசத்தலான அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகே, மறக்காமல் இன்னும் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஜிகே குக் வித் ஜிகே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா
ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய செஃப் கௌதம் சார் செஞ்சு காட்டுவார். தேங்க்யூ, நன்றி, வணக்கம்.